வணக்கம் அண்ட் வெல்கம் டு அமோனித்தி சேனல். இன்றைக்கி நம்ம வின்டர் சீசனுக்கு தேவையான குட்டி குட்டி ஹெல்த் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கற்பூரவள்ளி இலையை உங்கள் வீட்டில் இருந்தாலோ இல்லை பக்கத்தில் எங்கேயாவது கிடச்சதாலோ அதை எடுத்து அதோட கூட இப்போது காட்ட போகிற சில பொருளையும் சேர்த்து ஒரு கஷாயம் மாதிரி வச்சு குடிங்க. இது குடிச்சிங்க ஒரு நாளைக்கு 2 வேளை குடிச்சிங்கன்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட சரியாயிடும். நான் கற்பூரவள்ளி இலை, மிளகு இடித்து வச்சுருக்கேன், அப்புறம் இஞ்சி இடித்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் 1 டம்ளர் தண்ணி அளவு ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இது எல்லாமே சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறமா அதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுடுங்க. ஆற விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். சின்ன குழந்தைங்களா இருந்தால் கொஞ்சம் தேன் கலந்து கொடுங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது ஹெல்த் டிப்ஸ் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதை தவிர உங்களுக்கு கோல்டு ரொம்ப சிவியராக இருந்ததுன்னா நீங்கள் போய் டாக்டரை பார்க்குறது ரொம்ப நல்லது. நீங்கள் டீ விரும்பி குடிக்கிறவங்களா இருந்தால் டீயில் ஒரு துண்டு இஞ்சி இடித்து போட்டு அதையும் எவ்வளோ நேரம் டீ கொதிக்குமோ அவ்வளோ நேரம் டீயை அதோட கூட இஞ்சியும் சேர்த்து குடிக்கலாம். அப்படி குடித்தாலும் நமக்கு கொஞ்சம் சளி குறையும். இது இல்லாமல் நம்ம வேறு ஏதாவது பண்ணலான்னா துளசி எடுத்துக்கலாம். துளசி சாப்பிடுவீங்கன்னா துளசிலையும் இதே மாதிரி கஷாயம் வச்சு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா வின்டருக்கு அடிக்கடி சூப் வச்சு குடிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கற்பூரவள்ளி இலை, அதுக்கப்புறம் மிளகுத்தூள், இஞ்சி இது எல்லாம் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா அதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு குறைஞ்சதுக்கப்புறமா குடிக்கிற திட்டத்துக்கு இருக்கும்போது அதை வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடிக்கலாம். இல்லை ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக குடிப்பீங்கன்னா நீங்கள் குடிக்கலாம். சின்ன குழந்தைங்களா இருந்தால் அப்படியே குடிக்க கஷ்டப்படுவாங்க. அது ஆறின தண்ணியில் 1 டம்ளர் தண்ணிக்கு ஒரு அரை டம்ளர் இதை கலந்து குடிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியோட கலர் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இதை வடிகட்டிட்டு இதோட கூட 1 டம்ளர் ஆறின தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லையா 1 ஸ்பூன் தேன் கலந்து கூட சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதுக்கப்புறம் வேறு என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோன்னா, பால் குடிக்கிற குழந்தைங்களா இருந்தால் பாலில் ஒரு துண்டு இஞ்சி போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் சிம்மில் கொதிக்க வச்சு இதை வடிகட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதில் பனங்கல்கண்டு சேர்த்து கொடுங்க, சளி சேராது. இதுக்கப்புறம் 3ஆவதாக ஒரு மெத்தட் உங்களுக்கு நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுறது நீங்கள் ஏற்கனவே ஃபாலோ பண்ணுற மெத்தடாக கூட இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். பால்லையே சூடான பாலில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லையா ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் கூட ஒரு சிட்டிகை மிளகும் சேர்த்து கொடுங்க. இந்த வீடியோவில் நான் அதை எப்படி செய்கிறதுன்னு நான் ஆட் பண்ணியிருக்கேன். தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இப்போ இந்த இஞ்சி பால் ரெடி ஆகிடுச்சு. பாலில் ஒரு துண்டு இல்லை கொஞ்சம் அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்து கொதிக்க வச்சு அதை சூடாவோ இல்லை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமாவோ நம்ம குடிக்கலாம். இப்போ இந்த மிளகு தூள் உங்கள்கிட்ட இல்லைன்னா மிக்சியில் ஈரம் இல்லாத மிக்சியில் மிளகை போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொதிக்கிற பாலில் ஒரு சிட்டிகை மிளகுத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு கலந்துட்டு உங்களுக்கு சர்க்கரை வேணும்னா சர்க்கரை இல்லை பனங்கல்கண்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பாலை குடிங்க. இப்படி குடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெஞ்சு சளி கொஞ்சமாவது குறையும். நீங்கள் மெடிசன் எடுத்துக்கிட்டால் கூட இதையும் கூட சேர்த்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் இருக்கும். இப்போது நீங்கள் எத்தனை நம்மள நிறைய பேர் இதை அடிக்கடி சாப்பிட்ருப்போம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சூடான சாதத்தில் மிளகுத்தூளை சேர்த்து அதில் கொஞ்சம் உப்பும் நெய்யும் போட்டு கலந்து சாப்பிட்டோம்னா ஓரளவுக்கு சளி குறைஞ்சிருக்கும். இப்போ இதுதான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்ச டிப்ஸ். இது மிளகுத்தூள் சாதம், கற்பூரவள்ளி இலையில் வச்ச கஷாயம், மஞ்சள் மிளகுத்தூள் சேர்த்த பால், அப்புறம் இஞ்சி சேர்த்த பால். இப்போ எதுவுமே உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, தண்ணியில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு
அதுக்கப்புறம் அது வெதுவெதுப்பானதுக்கப்புறமா அந்த தண்ணியை குடிக்கலாம். அப்படி குடிச்சிங்கனாலும் கோல்டு குறையும். தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அம்முனித்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.